ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் மாஸ்க். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹவு டு சேவ் மணி. அதாவது பணத்தை எப்படி நமக்கு தேவையான அளவு எப்படி சேகரித்து வைக்கிறது, எப்படி நிறைய அளவில் சேகரித்து வைக்கிறது, நம்ம பணம் சம்பாதிக்கிறத விட அதை எப்படி நம்ம செலவு பண்ணுறோம், எப்படி அந்த பணத்தை நம்ம கையில் போட்டு மேனேஜ் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயம் ரொம்ப முக்கியம். அதில் நிறைய பேருக்கு அது அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பழக்கமே இருக்காது. அதுக்கு பின்னாடி இப்போதைக்கு நமக்கு செலவு பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பின்னாடி அந்த விஷயம் நம்ம ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். சார் அப்போ சேர்த்து வச்சிருக்கலாமே, இப்போ நமக்கு யூஸ் ஆகிருக்குமே, அந்த மாதிரி ஒரு திங்கிங்கை நமக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு தாட்டுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அது நம்ம ரொம்ப பேடாக ஃபீல் பண்ண வைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் கொரோனா லாக்டவுன் போவே நம்ம அதை ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்போம். ஏன்னா அவ்வளோ எந்த இதுவுமே இல்லை, ஒர்க் எதுவும் இல்லை அப்படிங்கிற போது நம்மக்கிட்ட கையில் காசுங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அப்போ சேவிங்ஸுங்கிற ஒரு விஷயம், சேவிங் பண்ணவங்களுக்கு எவ்வளோ உதவி இருக்குன்னு தெரியும், சேவிங் பண்ணாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அடுத்தாலே லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வராப்புல இருக்கு. நம்ம இனிமேலாவது எப்படி ஒழுங்காக சேவ் பண்ணி எப்படி ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ஓவர் ஸ்பெண்டிங்கை ஸ்டாப் பண்ணணும். எப்படி ஓவர் ஸ்பெண்டிங்னா, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் வாங்குறதை நிப்பாட்டணும். நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வாங்கிட்டு இருப்போம். அதாவது ஆஃபர்ஸ்னு ஒரு ஜோன் வந்துட்டாலே நம்ம அதுக்குள்ளே அப்படியே போய் விழுந்துருவோம். கிட்டத்தட்ட நிஜமாவே ஆஃபர் அப்படின்னா எது உண்மையான ஆஃபர் பார்த்தீங்கன்னா, நார்மல் டேஸில் இருக்கிற விலையை விட ஆஃபர் அப்படின்னு சொல்கிற நாள் அன்னைக்கு அந்த விலை கொஞ்சமாவது கம்மியாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த ஓனர்ஸ் நிஜமாவே அவங்க லாபத்தில் கொஞ்சம் குறைச்சி அதில் ஆஃபர்ஸ் போடுறாங்க அப்படின்னு அர்த்தம். சும்மா நம்பரை மட்டும் கூட்டி போட்டுட்டு திருப்பி அதை அடிச்சுட்டு திருப்பி அதே நம்பரை போடுற அது மட்டும் ஆஃபர்ஸ் இல்லை. நிஜமாவே ஒரு ஆஃபர் கொடுக்குறதுனா நார்மல் டேஸில் இருக்கிற ஒரு ப்ரைஸை விட அது கம்மியாக இருக்கணும். அப்படி இல்லாமல் சும்மா நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசானில் நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கூட அடிக்கடி க்ரோ மெசேஜ் வரும். ஆஃபர்ஸ்னு வந்தாலே அதில் என்ன இருக்குன்னு சும்மாவது போய் பார்த்துருவோம். அப்படி ஆஃபர்ஸுங்கிறது ரொம்ப நம்மளை அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக 2க்கு 3 விஷயங்கள் வாங்குறது, 3க்கு 4 விஷயங்கள் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய வாங்கி போட்டு அது வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம அதை வாங்காமே இருந்திருக்கலாம். ஸோ ஆஃபருங்கிற விஷயத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க ட்ரை பண்ணுவோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அப்கிரேடிங் கேஜெட்ஸ். என்ன, நம்மக்கிட்ட இப்போ ஒரு ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனு நம்ம நல்லா கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நம்மக்கிட்ட அதே பிராண்டில் இன்னொரு புது மொபைல் வந்திருக்கு, இல்லை வேறு பிராண்டில் புது மொபைல் வந்திருக்கு, இது நல்லா இருக்குது. மொபைல்ஸ் மட்டும் இல்லை, லேப்டாப்ல இருந்து கேமரா, எதாக இருந்தாலும், எந்த ஒரு கேஜெட்டாக இருந்தாலும், பைக் முதற்கொண்டு சில பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. வருஷம் புது பைக், இருக்கிற பைக்கை வச்சுட்டு வருஷம் புது பைக் வாங்குவாங்க. அந்த மாதிரி பழக்கத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். நம்மகிட்ட இருக்கிற பொருள் நல்லா யூஸ் பண்ணியாச்சு, இனிமேல் அதை யூஸ் பண்ண முடியாது, இல்லை அதை விட இன்னும் ரொம்ப அப்கிரேடடான விஷயம் வந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம முன்னாடி 3G ஃபோன் தான் நார்மலாக காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், 4G கிடையாது. அப்போ 2G மொபைல் வச்சிருக்கவங்களும் இருந்தாங்க, 3G மொபைல் வச்சிருக்கவங்களும் இருக்காங்க. எப்போ 4Gங்கிறது காமனான ஒரு விஷயம், எல்லாரும் கண்டிப்பாக 4G யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நேரம் வந்துச்சோ, அப்போ தான் நம்ம 3G ஃபோன்லேருந்து 4Gக்கு அப்டேட் ஆகணும். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே நம்ம சில பேர் என்ன செஞ்சாங்க, 2Gலேருந்து 3Gக்கு உடனே வரணுங்கிறது அது அவசியமாக இது தேவைப்படலை. ஆனால் 2Gலேருந்து 3G உடனே வந்துட்டாங்க. 4G வந்தவங்க மறுபடியும் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு திருப்பி ஃபோன் வாங்க. இது என்ன செய்யணும்னா, நம்ம வாங்குற ஏற்கனவே ஒரு பொருள் இருக்கும், அது ஏற்கனவே நம்ம லாஸ்ட்ல தான் விற்றுருப்போம், வாங்கின பொருளை விட லாஸ்ட்ல தான் விற்றுருப்போம், ஒழுங்காக யூஸ் கூட பண்ணாமல். அது ஒரு லாஸாக இருக்கும். அது கூட இன்னும் நிறைய காசு போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பொருள் வாங்குவோம். அதுவும் நமக்கு கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயமாவே இருக்கும். பணம் நமக்கு ஓவராக ஸ்பெண்ட் ஆகும். இதை நமக்கு என்ன செய்யறது, ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக பார்ப்போம். நம்ம சுற்றி உள்ளவங்க வச்சிருக்கிறத விட்டு அடுத்தால நமக்கு என்ன நிலைமைங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்படின்னா தான் நமக்கு சேவிங் அண்ட் இன்வெஸ்டிங்ல எப்படி நம்ம தாட் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம், ஸ்டே அவே ஃப்ரம் ஷோ ஆஃப்ஸ். அதாவது நம்ம சுற்றி உள்ளவங்க தான் நம்ம எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. இப்போ நம்ம நெய்பர்ஸ் ரொம்ப இப்படி என்கரேஜ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. மணியை நிறைய ஸ்பெண்ட் பண்ணதுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த கார் வாங்கினாங்க, நார்மலாக இப்போ ஒரு கார் வாங்க போறீங்க அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஃபோர்டோ ஷிஃப்டோ அப்படி வாங்க போகிறோன்னு இருக்கீங்க, அவங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆக்கி விட்டுருவாங்க. அதை இல்லை இந்த இதில் இது வாங்காத, இதை விட இது கூட வாங்க, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான கார் வாங்க, இது நல்லா இருக்கும், பார்க்க கெத்தாக இருக்கும், அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி மோட்டிவேட் ஆகுறதுனால நீங்கள் நார்மலாக ஒரு விஷயத்துக்கு பண்ணதுக்காக அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக எதுக்கு வாங்கணும்? இப்போ ஒரு பைக்கே வாங்குறீங்கன்னா 1 lakh 1.5 lakh வாங்கக்கூடிய ஒரு பைக்கை 3 lakh 4 lakh வரைக்கும் கொண்டு போக முடியும் உங்களால். ஆனால் உங்களுக்கு அது தேவை இல்லை. உங்களுக்கு 1 lakh 1.5 lakh பைக்கு, ஒரு பட்ஜெட் பைக்கே போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் வெளியே இப்போ டூரிங் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தாலும் 1.5 lakhங்கிறது போதுமான விஷயமா இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கன்சிடர் பண்ண மாட்டீங்க. இவங்க நமக்கு இப்படி
சஜஸ்ட் பண்ணுறாங்க, இது வந்து இப்படி இருக்கும், நம்ம இன்னும் கொஞ்சம் கெத்தாக காட்டணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக கொஞ்சம் ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணுவோம். அப்படி ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணுற பர்சன்ஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரெண்டாவோ இல்லை நெய்பராகவோ இருந்தால் அவங்ககிட்ட இருந்து எப்பவுமே தள்ளி இருங்க. உங்களை சுற்றி உள்ளவங்க நல்ல பணத்தை மேனேஜ் பண்ண தெரிஞ்சவங்க, நல்ல இன்வெஸ்டிங் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க கூட பழகிக்கோங்க. அவங்க மைண்ட் தாட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்க மாதிரி அதுக்குன்னு அவங்க ஸ்டைலே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அவங்க டெக்னிக்ஸை உங்கள் ஸ்டைலில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்து எப்பவுமே ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்க முடியும் எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும். முக்கியமாக கொரோனா டைமில், இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு வந்து காசோட அருமைங்கிறது வந்து கொஞ்சம் நிறையவே தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து சாதாரணமாக வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்த்து தான். ஏன்னா கையில் காசுன்னு ஒரு வரும்போது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பாக்கெட் மணி அந்த மாதிரி ஒரு சில விஷயம் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாமல் தேவையில்லாமல் செலவு பண்ணியிருப்போம். வெளியே போகிறதா விஷயங்களா இருக்கட்டும், கொஞ்சம் தேவையில்லாமல் செலவு பண்ணியிருப்போம். அப்படி இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்புறம் நம்ம ஸ்போன் பண்ணிட்டு யோசிச்சிருப்போம், நமக்கு சார் நம்ம இங்கே போகாமல் இருந்திருந்தா நமக்கு இது கிடச்சிருக்கும், இப்படி பண்ணியிருக்கலாம், இது இப்படி சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். அது மாதிரிலாம் ஃப்ரீ டைமில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்துட்டு கடைசி இவ்வளோ நாள் அப்புறமும் அப்படி தான் பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் இருந்துட்டு சரி இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமா, வேலைக்கு போயிருக்கலாம், காசு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்பவும் இப்போவே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற நிலைமை அவங்களுக்கு இருக்காது. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளையிலேருந்து வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற விஷயம். இது வந்து காசு சேவிங் பண்ணுறதுல இருந்து மட்டும் இல்லை, எல்லா விஷயம், ஒரு ஸ்டடீஸ் விஷயமா இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத விட இப்போவே முடிச்சிட்டான், இப்போ ஆரம்பிச்சாதான் அது வந்து இப்போ ஒன்று முடிஞ்சிட்டுனா அடுத்தலாம் நமக்கு போக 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 ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு அது கொண்டு போகும். நீங்கள் நாளைக்கும் தள்ளி போக அது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சரான விஷயமாவே இருக்கும், புது விஷயமாவே நமக்கு இருக்கும். நமக்கு வந்து கற்றுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த ஃபாஸ்டான வேர்ல்டில் எல்லாத்தையும் டக்குன்னு கற்றுக்கிட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் நம்ம மட்டும் நாளைக்கு போட்டு போனால் நம்ம தான் பின்னாடி இருப்போம். வேற யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்க போகிறதில்ல, பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். 4வது முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு சேவிங்ஸுங்கிறது இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எதில் பண்ணுறீங்கிறது இம்பார்ட்டன்ட். அதுக்குன்னு நீங்கள் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்வெஸ்ட் பண்ண தெரியாமல் பண்ணி அதை வந்து லாஸில் கொண்டு போய் முடிச்சு, ஷேர் மார்க்கெட்டிங்கில் எப்படி கொண்டு போகிறேன்னு தெரியாமல், ஷேர் மார்க்கெட்டிங்னா ஐடியாவே என்னன்னு தெரியாது, ஷேர் மார்க்கெட்னா கேம்பிளிங்னு சொல்கிற ஒரு கூட்டமும் இருக்குது. ஆனால் அதுக்கான மெத்தடாலஜி கரெக்டாக தெரிஞ்சு இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு ஷேர் மார்க்கெட்டிங் எத்திக்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். எது பண்ணுறதா இருந்தாலும் அது உங்கள் வெல்த்தை அப்கிரேட் பண்ணதா இருக்கணும், டிமோட் பண்ணுறதா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாட்டியும் சரி, சேவிங்ஸுங்கிற ஒரு விஷயத்த கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. அதை வந்து என்ன நடந்தாலும் அந்த சேவிங்ஸை வந்து நீங்கள் குறைக்கிற விஷயமோ இல்லை மாற்றுற விஷயமோ இல்லை சேவிங்ஸை நம்ம மொத்தமாக செலவு பண்ணுற விஷயமோ அப்படி இருக்காதீங்க. நீங்கள் என்ன தாட்டுக்காக சேவ் பண்ணுறீங்களோ அதை தனியாக சேவ் பண்ணதா இருக்கட்டும். உங்கள் எந்த ஒரு தாட்டுமே இல்லாமல் எமர்ஜென்சிக்காக நம்ம சேவ் பண்ணுறது விஷயமா இருக்கட்டும். இப்போ நீங்கள் எந்த சேவிங்குமே பண்ணலன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு பர்பஸ்க்கு தேவைப்படுது, உங்கள் ஃப்ரெண்டுக்கு தேவைப்படுது, இல்லை உங்களுக்கே ஏதோ மெடிக்கல் பர்பஸ்க்கு தேவைப்படுது, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நம்ம டக்குன்னு எங்கே போய் தேடுவோம், யாரை கேட்போம்? ஸோ சேவிங்ஸுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் இன்னைக்கு பேசணும்னு நினச்சேன். இப்படி இருந்தால் தான் நம்ம காசெல்லாம் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கும் அந்த பழக்கம் முன்னாடி இருந்துச்சு. காசுங்கிற விஷயத்த சுத்தமாக சேவே பண்ண தெரியாத ஒரு பையனாக இருந்தேன். அப்புறம் எனக்குன்னு ஒரு சில தேவைகள் வரும்போது தான் தெரியும், சார் நம்ம அப்போ இவ்வளோ செலவு பண்ணோம், அப்போ இவ்வளோ வேலை பார்க்குறோம், இவ்வளோ காசை நம்ம என்னென்னலாம் பண்ணோம், அது வந்து நம்ம அப்படி விட்டுட்டோமே, இப்போ சேர்த்து வச்சுதான் நம்ம நினச்சது கிடைச்சிருக்கோமே அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு நான் வந்து அடிக்கடி நிறைய வாட்டி போயிருக்கேன். இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கும் நான் வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சேன். சொல்லிட்டேன். தேங்க்ஸ் ஃபார் எவ்ரிதிங். Thanks for watching. Bye, like, subscribe. Bye.